அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கை. தென் தமிழகத்தின் மீது நிலவி வரும் கீழடுக்கு சுழற்சி மற்றும் தமிழகத்தின் வெப்பச்சலனம் காரணமாக ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து நேற்றிலிருந்தே மழை எதிர்பார்த்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் தற்போது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் பரவலாக மழை என்பது துவங்கியிருக்கிறது. மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் தென் தமிழக மாவட்டங்களிலும் மழை என்பது துவங்கியிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்கள், குறிப்பிட்டு விருதுநகர் சேர்த்து 4 மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காற்று சுழற்சி நிலவக்கூடிய பகுதிகளாக இது இருக்கிறது. அதனால் இடியுடன் கூடிய கனமழை என்பது தென் தமிழகத்தில் அதிகமாக வரக்கூடிய மணி நேரங்களில் இருக்கலாம். மேலும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திருவண்ணாமலை, கரூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, மேலும் பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் பகுதிகளிலும் நல்ல மழை இருக்கிறது. வட தமிழகம், வட உள் மாவட்ட பகுதிகளிலுமே பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு ஓரளவுக்கு நல்ல மழை இருக்குது. 38 மாவட்டங்களிலும் பரவலாக ஆங்காங்கே மழை பெய்யும். இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக அதிகப்படியான இடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சில இடங்களில் 10 முதல் 15 சென்டிமீட்டர் வரையிலும் மழை பொழிவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. விவசாய பணிகளை செய்யும் போது மதியத்திற்குள்ளே முடித்துக் கொள்ளுங்கள். இதர பணிகளையும் மதியத்துக்குள் நாளை முதல் முடித்துக் கொள்ளுங்கள். இந்த மழை என்பது தொடர்ந்து அடுத்த 3 நாட்களுக்கு நீடிக்கும். தொடர்ந்து